வணக்கம், வெல்கம் டு சேலம் ஸ்பைசஸ். இன்னைக்கு வெண்டைக்காய் பொரியல் மைக்ரோவேவில் எப்படி ஈஸியாக நம்ம பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வெண்டைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த பவுல் மைக்ரோவேவ் சேஃப் பவுலில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும். போட்டுட்டு இதில் கொஞ்சமாக உப்பு லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இப்படி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஈஸியாக மிக்ஸ் ஆகும். இப்போது இதை மைக்ரோவேவில் வைக்க போகிறேன். நான் மைக்ரோவேவில் வச்சுட்டு இந்த மைக்ரோ ஹை பவரில் 4 மினிட்ஸ் செட் பண்ணுறேன். திருப்பியும் நம்ம 2 தடவை இந்த மாதிரி வைக்க வேண்டியிருக்கும். 4 மினிட்ஸ் செட் பண்ணி நடுவில் எடுத்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் ஒரு 3 மினிட்ஸ் வைக்க போகிறேன். ஸோ அதுக்குள்ளே காய் வெந்துடும். இப்போ நான் 4 மினிட்ஸ்க்கு இதை வைக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போது 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி இன்னும் ஒரு 4 நிமிஷத்துக்கு வச்சிடுறேன். நான் அதுக்கு காய் குக் ஆகிடும். ஸோ மொத்தமாக இது நான் 8 மினிட்ஸ் வச்சு வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ வெண்டைக்காய் தாளிச்சிக்கலாம். இதுக்கு நான் இந்த சைடு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடாக இருக்குது. இப்போ இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா வறுபடணும், அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணணும். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதெல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம் மைக்ரோவேவில் காயை குக் பண்ணிட்டா. அதில் காயில் ஆல்ரெடி நம்ம மைக்ரோவேவ் பண்ணும்போது உப்பு போட்டிருக்கோம். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தில் ஏறுறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். இன்னும் ஒரு 30 செகண்ட்ஸ் ஃப்ரை பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். வெங்காயம் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த வேக வச்ச காயை இதில் போட்டுக்கலாம். காய் போட்டுட்டு அடுப்பு சிம் பண்ணிவிட்டு 1/2 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். இது காரம் இதுதான் கொடுக்கும். 1/2 ஸ்பூனோட கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கிறேன். சாம்பார் பொடி தான் இதில் ஃபுல் மசாலா, வேறு எதுவும் கிடையாது. காய் ஆல்ரெடி வெந்திருக்கு, அதனால் நமக்கு சீக்கிரமாக ஆகிடும். இதை ஒரு நிமிஷம் இப்படியே விட்டுடலாம். இப்போ 1 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இதில் தேங்காய் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய். இது துருவின தேங்காய். இது கொஞ்சம் டைம் எடுக்கும். என்னோடய ஃப்ரோசன் தேங்காய்னால கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போது தேங்காய் கொஞ்சம் உதிரி ஆயிடுச்சு. இதில் ஒரே 1 டீஸ்பூன் அரிசி மாவு. இது போட்டால் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் காய். ஸோ இதை போட்டு நம்ம ஒரு 1 மினிட் நல்லா இப்படி வறுத்துக்கலாம். இப்போ அரிசி மாவு போட்டனால அந்த கொலன்னு இருக்கிறதெல்லாம் போய் காயெல்லாம் அப்படியே தனித்தனியாக வருது பாருங்கள். ஸோ அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன்.
இது ஆப்ஷனல் தான். இது கொத்தமல்லி தழை போடணுன்ட்டு இல்லை. கொத்தமல்லி தழை போட்டு இதை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆனால் இது என்னென்னா உடனே நீங்கள் வேறு பாத்திரத்துக்கு மாற்றக்கூடாது. கொஞ்ச நேரம் இதிலே இருக்கட்டும். இந்த சூட்டில் இன்னும் கொஞ்சம் நல்லா செப்பரேட்டாக வந்துடும் காய். இப்போது வெண்டைக்காய் பொரியல், மைக்ரோவேவ் வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.